பாகிஸ்தான் நாட்டின் கராச்சி மற்றும் குஜராத் மாநிலத்தை மையமாக கொண்டு அரபிக்கடலில் அடுத்த 12 மணி நேரத்தில் புதிய புயல் உருவாகிறது. குஜராத் மாநிலத்தின் சௌராஷ்டிரா மற்றும் கட்ச் அருகே நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த 6 மணி நேரத்தில் மணிக்கு 3 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு நோக்கி மெதுவாக நகர்ந்து வருகிறது. இது குஜராத் மாநிலத்தின் புஜ்க்கு 90 கிலோமீட்டர் மேற்கு வடமேற்கிலும், குஜராத்தின் நலியாக்கு 40 கிலோமீட்டர் வடகிழக்கு திசையிலும், பாகிஸ்தான் நாட்டின் கராச்சிக்கு கிழக்கு தென்கிழக்கே 230 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. இது மேற்கு நோக்கி நகர்ந்து கட்ச் பகுதியில் இருந்து வடகிழக்கு அரபிக்கடலில் நகர்ந்து அடுத்த 12 மணி நேரத்தில் சௌராஷ்டிரா மற்றும் பாகிஸ்தான் கடற்கரையை ஒட்டி பாகிஸ்தான் நாடு பரிந்துரைத்த புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. இந்த புயலுக்கு பாகிஸ்தான் பரிந்துரைத்த அஸ்னா என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அதன் பிறகு புயலானது தொடர்ந்து 2 நாட்களில் இந்திய கடற்கரையில் இருந்து வடகிழக்கு அரபிக்கடலில் மேற்கு வடமேற்கு நோக்கி நகர வாய்ப்பு உள்ளது. இந்நிலையில் இடைவிடாத மழை காரணமாக குஜராத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நீர்நிலைகள் நிரம்பி வழிகின்றன. இதனால் தாழ்வான பகுதிகளில் வாழும் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக வீடு இடிந்தும் தண்ணீரில் மூழ்கியும் இதுவரை பலர் உயிரிழந்துள்ளனர். குறிப்பாக ஜாம்நகர், துவாரகா, அகமதாபாத், சூரத் உள்ளிட்ட பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன.